ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஃபுல் ரெய்னி டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி நாட்களில் எங்களோட டே எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இந்த உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ உளுந்தங்கஞ்சி செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 10 மணி ஆகுது. 10 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. ஒரு 2-3 நாளாகவே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இந்த உளுந்தங்கஞ்சி பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. குடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே பாயாசம் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த உளுந்தோட ஸ்மெல்லே இருக்காது. பசங்களும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுனால ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதுவும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுத்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி லேடிஸ்க்கு இந்த பேக் பெயின் இருக்கவங்களுக்கு அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு கொடுத்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நானும் சாப்பிட ஆரம்பித்தாச்சு. பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் நம்ம குடித்தோன்னா போதும், நல்ல எனர்ஜியாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அமீன் குட்டி பாருங்கள், நான் கேமராவை பார்த்துட்டே சாப்பிடவும் பின்னாடி உட்காந்து எனக்கு சிரிப்பு காமிச்சு விட்டுட்ருக்கான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கிச்சனுக்கு வந்தாச்சு. காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். இஞ்சி டீ நாங்கள் அதிகமாக குடிக்கிறதுனால இஞ்சி எப்போவுமே அதிகமாக வாங்கி வச்சுக்கிறது. மழை வேறு பேஞ்சிட்டே இருக்கா, இஞ்சி மொத்தமாக வச்சோன்னா கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உடச்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி வச்சிட்டோன்னா நமக்கு காத்தாட இருக்கிறதுனால சீக்கிரமாக கெட்டு போகாது இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி அதெல்லாம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை எடுத்து வச்சிட்ருக்கேன். ஏன்னா இந்த சின்ன வேலை தான் நமக்கு செய்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். தக்காளிலாம் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, அதனால் அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறமா காய் வைக்கிறதுக்கு காய் கூட எடுத்திருக்கேன். அதோட கவர்லாம் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டுருக்கேன். காய் கூடைக்கு பார்த்திங்கன்னா கவர் அப்பப்போ சேஞ்ச் பண்ணிடுங்க, அப்போ தான் நம்ம காய் சீக்கிரமாக கெட்டு போகாது. நான் இந்த அரிசி வாங்குகிறோம் இல்லையா, அந்த பேக்கை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் போட்டு வச்சுக்குவேன். ஒரு 2-3 தடவைக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தூக்கி எறிஞ்சிடலாம். கீழே பார்த்திங்கன்னா பழைய காயெல்லாம் வச்சுருவேன், மேலே புதுசாக இப்போ வாங்கிட்டு வந்ததெல்லாம் வச்சுருவேன். கொரோனாக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா காயெல்லாம் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கிறது இல்லை. ஏன்னா எங்கே பார்த்தாலும் காய் கடையாக தான் இருக்குது, அதனால் அப்பப்போ வேணும்னா வாங்கிக்கிறது. அதுவும் இல்லாமல் இடையில நம்ம நான்வெஜ்ஜும் எடுத்துடுறோம் இல்லையா, காயெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே கொடைக்கானல் கிளைமேட்டுக்கு பூசணம் பிடிச்ச மாதிரி வேஸ்ட் ஆயிடுது. அதனால் அப்பப்போ வேணும்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை வாங்கிக்கிறது. மற்றபடி இஞ்சி, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வாங்கி வச்சுக்கிறது. ஏன்னா அது நமக்கு அதிகமாக தேவைப்படும் இல்லையா, சட்னி இதெல்லாம் போடுறதுக்கு, அதனால் அது மட்டும் வாங்கிக்குவோம். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே கொடைக்கானலில் கொரோனாவுக்கு முன்னாடிலாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மார்க்கெட் போடுவாங்க. அப்போல்லாம் வாரத்துக்கு தேவையான காயை மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி தான் வச்சிட்ருந்தோம். இப்போ கொரோனாக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாறிடுச்சு. கீரை சிறுகீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது ஒரு 3 கட்டு மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 2 இன்றைக்கி சமையலுக்கு எடுத்து வச்சுட்டு சரி 1 மட்டும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம், நான் இடையில எப்போயாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். கீரை இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நாளைக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கீரைக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழுத்த இலை, அதுக்கப்புறம் காஞ்ச இலை, இந்த புல் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கீரையோட வேரை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு டிஷ்யூ பேப்பரை வச்சு இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிடுங்க டைட்டாக. நல்லா எல்லா பக்கமுமே கவர் ஆகிற மாதிரி ரோல் பண்ணி விட்டுருங்க. ரோல் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு நல்லா சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா ஒரு 10 நாள் வரைக்குமே நல்லா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
உங்ககிட்ட ஜிப்லாக் கவர் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து பிளாஸ்டிக் கவரில் தான் போட்டு நல்லா சுற்றி எடுத்து வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி காய் க்ளீன் பண்ணுறது இந்த ஒர்க்குக்கெலாம் பார்த்திங்கன்னா கீழே இது போல் ஒரு கவர் விரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை இழுக்காது. டக்குன்னு இந்த கவரை மட்டும் எடுத்து உதறி விட்டுட்டு குப்பையில் தூக்கி போட்டுட்டோன்னா அந்த இடமும் நமக்கு க்ளீனாக இருக்கும். கவுண்டர் டாப் வந்து சீக்கிரமாக அழுக்காகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம விரித்த கவர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு துணியை வச்சு லைட்டாக தொடச்சி விட்டுட்டு லைட்டாக காய வச்சு எடுத்துகிட்டா அடுத்த தடவை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நியூஸ் பேப்பர் கூட விரிச்சிட்டு அப்படியே சுற்றி குப்பையில் போட்டுடலாம். என்கிட்ட நியூஸ் பேப்பர் இல்லை, அதனால இதை விரித்து யூஸ் பண்ணினேன். போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் மல்லி இலை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் அதே மெத்தடில் தான் புதினாவையும் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் விரிச்சிட்டு அதுக்கு மேலே புதினா வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 2 டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டேன். இதை நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோன்னா ஒரு 10-15 நாளைக்கு புதினா நமக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே போல் தான் பச்சை மிளகாவும் புதுசாக வாங்கிட்டு வந்த பச்சை மிளகாவை அடியில் போட்டுட்டு பழசை மேலே போட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இதையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதே மாதிரி தான் வெங்காயம் எடுத்து வைக்கிறப்பையும் ஏற்கனவே இருந்த பழைய வெங்காயத்தை ஒரு ஓரத்தில் வச்சுட்டு புதுசாக இப்போ வாங்கினதை இந்த பக்கம் போட்டுட்டோன்னா ஃபஸ்ட்டு அதை யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இதை எடுத்து யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். தக்காளி அதே மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி வச்சுட்டா அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சிறுகீரை கூட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு சிறுகீரை கூட்டு செஞ்சிடலான்ட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு அதை நல்லா கழுவிட்டு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 2-3 ட்ராப்ஸ் மட்டும் விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த பருப்பு கொலைய வேகிற மாதிரி ஒரு 2-3 விசில் விட்டுக்கலாம். இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா சாப்பாடு வெந்துட்டுருக்கு. சாப்பாடு சட்டிக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் தண்ணி பிடிச்சி வச்சுருவேன். இந்த சாப்பாடு வேகிற கேப்பில் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்துட்டு நமக்கு நல்லா சூடாயிரும். அந்த தண்ணியவே நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே இதை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கத்திரிக்காவை கட் பண்ணி வெளியே ரொம்ப நேரம் வச்சோன்னா கருப்பாயிரும். அதனால் ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ கத்திரிக்காவை நல்லா அலசிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு கத்திரிக்காவை கட் பண்ணி இதுக்கு தண்ணியில் போடாதீங்க, தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மசாலா போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணியிலேருந்து எடுத்து அந்த மசாலா உள்ளே வைக்கிறப்ப நிற்காமல் ஒழுக ஆரம்பிச்சிடும். அதுக்காக கத்திரிக்காவை இந்த மாதிரி காம்போட முழுசாகவே கட் பண்ணிக்கணும். உள்ளே பூச்சி எதுவும் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. உள்ளே இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பையும் திணிச்சிட வேணாம், ஓரளவுக்கு அதுக்குள்ளே செட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா கத்திரிக்காயுமே சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காவை வேக வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கீரைக்காக ரெடி பண்ணி வச்சுருந்த பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அடுத்து கீரையை தாளிச்சிடலாம். இப்போ நம்ம போட்ட கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு சைடு நல்லாவே வெந்துருச்சு. அதனால் நல்லா திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் வேக விட்டுறலாம். இதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எல்லா பக்கமுமே நல்லா சாஃப்டாக இந்த எண்ணெயிலேயே வெந்து வர்ற அளவுக்கு வேக வச்சுருங்க. இந்த எண்ணெயில் வேகிறது தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டேவும். அதனால் இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயிலே வெந்து நல்லா சாஃப்டாகிடணும். இப்போ அந்த கத்திரிக்காவை தூக்கி வேறு அடுப்பில் வச்சுட்டு இந்த அடுப்பில் மண் சட்டியை நான் வச்சுக்கிறேன் கீரையை தாளிக்கிறதுக்கு. இப்போ அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். அது நல்லா வெடிக்கவும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா உரித்த வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறேன். நான் வெள்ளைப்பூடு கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மலைப்பூடு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால தான் நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். நம்ம எப்போ யூஸ் பண்ணுற பூடுனா கண்டிப்பாக கம்மியாக சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட்டை நமக்கு மாற்றிடும். இப்போ இந்த வெள்ளைப்பூடை சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கிக்க போகிறோம். வதக்கிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகாவை நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கிறேன். அது கூட 2 வரமிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிறது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 சின்ன சைஸ் தக்காளியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நமக்கு நல்லா சாஃப்டாகிடணும். அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க பருப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த கீரைக்கூட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் தருவாங்க இல்லையா, அந்த கீரைக்கூட்டு மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரை இருக்குது இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு விட்டுருங்க. இந்த கீரை நமக்கு நல்லா வெந்து சேர்ந்து வந்துடும். தண்ணி சுத்தமாக சேர்த்துற வேணாம். ஏன்னா அந்த கீரையிலேருந்தே தண்ணி விடும். அந்த தண்ணியிலே நமக்கு கீரை வெந்து நல்லா சுண்டி வந்துடும். இப்போ நம்ம கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா எண்ணெயிலேயே வெந்து நல்லாவே சாஃப்டாகிருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் வெந்து நல்லாவே சாஃப்டாகிரும். லைட்டாக கலர் கூட சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அந்த எண்ணெய் கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். இப்போ அதில் சுண்டை வத்தல் ஒரு 10 மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சுண்டை வத்தல் சேர்க்குறதுனால குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ அந்த வத்தலை லேசாக அந்த எண்ணெயில் வறுத்துட்டு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அந்த எண்ணெயில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வெந்தயம், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 10-15 வெள்ளைப்பூடை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த வெள்ளைப்பூடை ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கணும். இந்த வெள்ளைப்பூடு இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்துடணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி மாதிரி ஆகிறது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிறது வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ நம்ம சாப்பாடு வேகிற சட்டிக்கு மேலே வச்ச தண்ணி பாருங்கள் நல்லாவே சூடாயிருச்சு. இந்த தண்ணியை நீங்கள் குடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்லாவே சூடாயிரும். இல்லைனா சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா வேலையும் ஈஸியாக முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடும் பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு.
இன்றைக்கி இந்த குழம்புக்கு நான் ரெட் ரைஸ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி பாருங்கள் நல்லா சாஃப்டாகி தோலெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போது இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுள்ள புளியை ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை கரைச்சி நல்லா வடிகட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு 2 தடவை நல்லா கரைச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ நம்ம கீரை பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு வந்து இந்த கீரைக்கு கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்குறதுனால தான் ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்திங்கன்னா இந்த கீரை கூட்டு அவ்வளோ மணமாக சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஏன்னா நம்ம மண்சட்டியில் செஞ்சுருக்கிறதுனால இன்னுமே நல்லா திக்காகும் இல்லையா, அதனால். இப்போ நம்ம காரக்குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு துருவின வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த புளிப்பு காரம் இது எல்லாத்தையுமே இது பேலன்ஸ் பண்ணும், அதுக்காக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க சுண்டை வத்தல் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்துட்டு நமக்கு கசக்காது. சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு நல்லா சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. கேஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நமக்கு குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நிற்கும். அவ்வளோதான், நம்ம சூப்பரான வெஜ் லன்ச் மெனு ரெடி ஆகிடுச்சு. காரக்குழம்பு, சாப்பாடு, கீரை கூட்டு, வத்தல் பொரிச்சு வச்சுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை டைமில் இந்த காரக்குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரைஸ் வந்து ரெட் ரைஸ் வடித்து வச்சுருக்கேன். இந்த ரெட் ரைஸ்க்கும் இந்த காரக்குழம்புக்கும் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கீரை கூட்டும் பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு இந்த வெஜ் ரெஸ்டாரண்ட்லாம் கொடுப்பாங்க பார்த்திங்களா, நல்லா மணக்க சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியே இருக்கும் கீரை கூட்டு. தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வடகம் பொரிச்சு வச்சுருக்கேன். இந்த வடகத்துக்கும் இந்த கீரை கூட்டு காரக்குழம்புக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 5 மணி ஆயிடுச்சு. ஆனால் மழை பார்த்திங்கன்னா சுத்தமாக நிற்கலை. சரி, இந்த மழைக்கு ஏதாவது சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிவிட்டு ஏதாவது செய்யலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. சரி, அதனால் கடையிலேருந்து சமோசா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, அதை வச்சு சாப்பிட்டுட்டு டீயை போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். மழைக்கு பார்த்திங்கன்னா நல்ல சூடான சமோசா எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கூட சாஸ் வச்சு சாப்பிட வேண்டியது தான். எப்போவுமே கடையில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. வீட்டில் தான் செஞ்சுக்குவேன். எப்போயாவது இந்த மழை டைமில் இல்லை ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் கடையில் வாங்கிக்கிறது.
சமோசாலாம் சாப்பிட்டுட்டு நல்லா சூடாக இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே அன்றைக்கி நாள் ஓடிருச்சு. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச். அஸ்ஸலாமு அலைக்கும்.